ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். இந்த கோவிட் பீரியடில் நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி அதிகப்படுத்துறது, சளி இருமல் பிரச்சனைலேருந்து எப்படி ரிலீஃப் கொண்டு வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுலில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கொதித்து வரும்போது 6 கற்பூரவள்ளி இலை, 6 துளசி இலை சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 2 கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு குட்டி உரலில் 1 இன்ச் அளவுக்கு சுக்கு, 2 திப்பிலி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா இடிச்சிட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியோட நேரமே மாறி வரும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கும். நம்ம 1 கிளாஸ் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அது 1/2 கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு பாருங்கள், இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்குவோம். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு லெமன் சேர்த்தோமோ அதே அளவுக்கு ஹனி சேர்த்துக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் பின்னாடி சொல்கிறேன். இது கொஞ்சம் பாடியை ஹீட் பண்ணும். ஸோ அதனால் இதை வாரத்துக்கு 1 முறை எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். அடுத்து சளி பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டியது ஸ்டீமிங் தான், அதாவது ஆவி பிடிக்கிறது. ஒரு பெரிய பவுலில் நல்ல சுடு தண்ணியை காய வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூளில் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக் இருக்குது. இது ரத்தத்தை சுத்தம் செய்யும். மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு, சளி, இரும்பல் இந்த மாதிரி தொந்தரவுலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதுவுமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அடுத்து ஹாட் வாட்டர். நம்ம டெய்லியுமே ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஹாட் வாட்டரில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியுமே கூட நம்ம டெய்லி குடிச்சிட்டு வரலாம். அடுத்து லெமனில் விட்டமின் சி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். நோய் தொற்றில் உண்டாகும் கிருமிகள் எல்லாம் அழிக்கும். இரும்பலுக்கு இது நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அடுத்து துளசி. இதில் விட்டமின் ஏ, டி, அயன், ஃபைபர் எல்லாமே இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல்லாம் இருக்குது. இது ஜலதோஷம், இரும்பலை நீக்கும். அது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தும். அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. இது பார்த்திங்கன்னா சளி, இரும்பல், நாசி எரிச்சல், தொண்டை புண்ணை கம்மி பண்ணும். இதில் விட்டமின் ஏ, சி, B6, கால்சியம், புரோட்டீன் இது எல்லாமே இருக்குது. இந்த கற்பூரவள்ளியை பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே எடுத்துக்கலாம். அப்படியேவும் சாப்பிட்லாம். துளசியும் கற்பூரவள்ளியும் நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட முடியும். ஸோ இதை நம்ம வீட்டில் டெய்லியுமே கூட எடுத்துக்க முடியும். அடுத்து சீரகம். இது அஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. சுவாச கட்டமைப்புக்கும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை சம அளவாக பராமரிக்கும், அதாவது கம்மி பண்ண விடாது. நச்சுக்களை வெளியேற்றி சளி தொந்தரவுலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அடுத்து மிளகு. நெஞ்சு சளி, ஜலதோஷம், நுரையீரல் மற்றும் செரிமான மண்டல உறுப்புகளில் செயல்திறனை நல்லா அதிகப்படுத்தும். அந்த காலத்தில் ஒரு பழமொழியே இருக்குது, பகைவரோட வீட்டுக்கு போனாலும் 10 மிளகு இருந்தால் தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த அளவுக்கு நஞ்சுத்தன்மையை முறிக்கக்கூடியது இந்த மிளகு. அதனால் கட்டாயமாக டெய்லியுமே நம்மளோட சமையலில் இந்த மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து சுக்கு. காய்ஞ்ச இஞ்சியை தான் நம்ம சுக்குன்னு சொல்கிறோம். இது சளி, இருமல் உடனடியாக நிவாரணத்துக்கு ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 டைம் டீயில் சேர்த்து இந்த சுக்கை சாப்பிட்டு வந்தோன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். தலைவலி, வயிற்று பிரச்சனையெல்லாம் நீக்கும். ப்ரெக்னென்சி டைமில் வாமிட்டிங்காக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றவங்கலாம் இந்த சுக்கு டீ இல்லை சுக்கு கலந்து பாலில் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த குமட்டல்லேருந்து நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அடுத்து திப்பிலி. தொண்டை புண், இரும்பல், காது மூக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே போக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ஸோ இந்த திப்பிலி நான் இப்போ சொன்ன இன்க்ரீடியன்ட் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் தமிழ் இன்ஃபோ RH.